Hi friends, வணக்கம். வெல்கம் டு ஸ்ரீ கிரியேஷன்ஸ் வேர்ல்டு. இந்த வீடியோவில் வாஷிங் மிஷினோட க்ளீனிங் அண்ட் மெயின்டைனிங் டிப்ஸு பார்க்கலாம். ஃப்ரண்ட் லோடோ டாப் லோடோ வாஷிங் மிஷின் எதுவாக இருந்தாலும் நம்ம அதை நல்லபடியாக க்ளீனாக நல்லபடியாக மெயின்டைன் பண்ணால் தான் அது ரொம்ப வருஷத்துக்கு உழைக்கும். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த நமக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மளோட வாஷிங் மிஷினோட லைஃப்பை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். வாஷிங் மிஷினில் நிறைய டெக்னாலஜிஸ் வருது. டாப் லோடு, ஃப்ரண்ட் லோடு, செமி ஆட்டோமேட்டிக், அந்த மாதிரி நிறைய டைப்ஸில் நமக்கு வந்து வாஷிங் மிஷின்ஸ் கிடைக்குது. டாப் லோட் வாஷிங் மிஷின் ஆகட்டும், ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் ஆகட்டும், க்ளீனிங் டிப்ஸ் எல்லாம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வாஷிங் மிஷினில் உள்ளே எப்படி நம்ம க்ளீனாக வச்சுக்கிறது, அதே மாதிரி வாஷிங் குவாலிட்டியை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம லிக்யூடு சோப் வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம நார்மலாக பவுடராக அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதை விட லிக்யூட் சோப் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது ஒரு சாயில் மாதிரி கீழே படியாது. இப்போ டிடர்ஜென்ட் வந்து நம்ம முன்னாடி பவுடர்ஸ் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது மெஷினோட கீழே போய் உங்களுக்கு தங்கிடும். இப்போ நீங்கள் பக்கெட்லேயே நீங்கள் ஊற வச்சு துணி துவச்சி பார்த்தீங்க அப்படின்னா கீழே பக்கெட்டில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டெபாசிட் ஆகியிருக்கும். அந்த சோப்பில் எல்லாமே உங்களுக்கு கெமிக்கல்ஸ், சால்ட்டெல்லாம் இருக்கிறதுனால அந்த மாதிரி டெபாசிட் ஆகும். இப்போ நம்ம இந்த வாஷிங் மிஷின்லையும் இந்த மாதிரி நம்ம பவுடர்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது ட்ரம்முக்கு கீழே போய் உட்காந்துட்டு அந்த வாஷிங் குவாலிட்டியும் கம்மி பண்ணும். அதே மாதிரி மெஷினும் ரொம்ப நாள் வந்து லைஃப் வந்து வராது. இப்போ நம்ம லிக்விட் டிடர்ஜென்ட் சோப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக யூஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ஒரு வாஷிங் கிடைக்கும். நம்ம இந்த லிக்விட் சோப் வந்து மெஷரிங் கப் வச்சு கூட நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம துவைக்க போகிற துணியோட லோடு பொறுத்தும் அது எவ்வளவு அழுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும் நம்ம இதை வந்து இந்த லிக்விட் சோப் வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம மெஷினை வந்து உள்ளே நல்லா க்ளீன் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி டஸ்ட்டெல்லாம் இருக்கும். நீங்கள் க்ளீன் பண்ணாமல் இருந்தாலே உங்களுக்கு அந்த துணிலலாம் அந்த டஸ்ட்டு ஒட்டிட்டு வரும். அதே மாதிரி வாஷிங் மிஷின் துணி எடுக்கும்போதும் உங்களுக்கு கீழே இந்த மாதிரி சின்ன சின்ன டஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்காகவே நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. வாஷிங் மிஷின் கம்பெனிஸும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்கவுங்க பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா டீஸ்கேலர், ஸ்கேல் கான் அப்படிங்கிற பேரில் அந்த பவுடர்ஸ் கிடைக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு உப்பு தண்ணியாக இருந்தாலும் சரி, அந்த சோப் வச்சு நம்ம துவைக்கிற அந்த அழுக்குகளும் துணியில் உள்ள அழுக்குகளும் ட்ரம்முக்கு கீழே டெபாசிட் ஆகிருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு இந்த பவுடர்ஸ் போடும்போது, இந்த டீஸ்கேலர் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது அதெல்லாம் நல்லா அந்த உப்பெல்லாம் வந்து நல்லா கரைச்சி எடுத்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு மெஷினோட எஃபிஷியன்ஸே வந்து ஜாஸ்தியாகும். வாஷிங் மிஷினில் மற்ற ஏரியாஸ், இந்த டிடர்ஜென்ட் லோட் பண்ணுற அந்த ட்ரே, அப்புறம் அந்த சுற்றி உள்ள ரிம்மு, அந்த பிளாஸ்டிக், இதெல்லாம் வந்துட்டு நம்ம நார்மலாக ஒரு ப்ரஷ்ஷோ இல்லை ஒரு கிளாத் வச்சோ நம்ம வந்து நல்லா தொடச்சி விட்டுறலாம். அது வந்து நம்ம ரெகுலராகவே வந்து ஒரு 2-3 வாஷ்க்கு ஒரு தடவையே நம்ம வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணிகிட்டே வந்துடலாம். வாஷிங் மிஷினில் பேண்ட்டு, ட்ரௌசர்லாம் போடும்போது அதில் உள்ள ஜிப்பு வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு போடணும். அதனால் கிளாத்தில் உள்ள அந்த ஜிப்பும் வந்து நமக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கும், மெஷினும் நமக்கு டேமேஜ் ஆகாமல் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்கர்ட்டு, ப்ளவுஸ் எல்லாம் போடும்போது அதனோட ஹூக்ஸ் வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி போடணும். வாஷிங் மிஷினில் இந்த ஹூக்கெல்லாம் இருக்கக்கூடிய இந்த ப்ளவுஸ் எல்லாம் போடுறது வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடலாம். அப்படியே போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த ஹூக்கெல்லாம் எதிரில் உள்ள ஹோல்டரில் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மெஷினில் போடலாம். இதனால் வந்து மற்ற துணிகளோட இந்த ஹூக்ஸ் வந்து மாட்டாமல் இருக்கும். இல்லாட்டின்னா துவைக்கும் போது அந்த சுற்றும் போது நமக்கு அந்த ஹூக்ஸ் எல்லாம் மற்ற துணியில் பட்டு மற்ற துணியை கிழிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். நம்ம கிளாத்தை துவைக்க போகிறதுக்கு முன்னாடியே அந்த பேக்கெட்டில் காயின்ஸு, ஷார்ப் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி போடணும். இதனால் வந்து நமக்கு மெஷினில் சைடில் எங்கேயாவது மாட்டாமல் நல்லபடியாக நமக்கு துவைச்சி வெளியில் வரும். அப்படி இல்லைன்னா இந்த காயின்ஸ்லாம் நம்ம போடும்போது இந்த ட்ரம்மோட சைடில் எங்கேயாவது போய் மாட்டிட்டு நம்ம ஒரு சில நேரங்களில் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சில நேரங்களில் அது வராமல் எங்கேயாவது மாட்டி பிரச்சனைகளை இதனால் வந்து நமக்கு ஏற்படுத்தும். ஒவ்வொரு வாஷிங் மிஷின் மேனுஃபேக்சரரும் அவங்கவுங்க மாடலுக்கு ஏற்ப இந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்துருப்பாங்க. இது ப்ரஷ் மாதிரி ஆக்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் வந்து அழுக்கு போய் தங்கும். நீங்கள் ஒவ்வொரு வாஷ்க்கு அப்புறமும் இதை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு போட்டிங்க அப்படின்னா துணி வந்து நல்லபடியாக நீட்டாக துவைச்சி கொடுக்கும். இப்போ நம்ம வாஷிங் மிஷினோட வெளியில் தண்ணி வரக்கூடிய ஹோர்ஸு, அந்த இன்லெட் பைப்ஸு, அவுட்லெட் எல்லாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
முதல்ல பின்னாடி இந்த வாஷிங் மிஷினுக்கு பின்னாடி உங்களுக்கு தண்ணி வர்ற இன்லெட் பைப் இருக்கும். அதை நம்ம கழட்டி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி வரக்கூடிய டேப்பை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை வெளியில் எடுத்துடலாம். அது பார்த்திங்கன்னா ஒரு ரப்பர் வச்சு நமக்கு தண்ணி லீக் ஆகாமல் இருக்கிறதுனால ஒரு ரப்பர் உள்ளே இருக்கும். அந்த இடத்துலையும் டஸ்ட்டு தங்கியிருக்கும். அந்த ரப்பரை மிஸ் பண்ணிடாமல் நம்ம க்ளீன் பண்ணணும். ஒரு ப்ரஷ்ஷோ ஏதாவது ஒரு கிளாத்தோ வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா, இந்த தண்ணியிலேருந்து வர அந்த டேங்க்லேருந்து இறங்கும்போது வர்ற சால்ட்டு, மண், அதில் வர டஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஃபில்டரில் தங்கியிருக்கும். இந்த இன்லெட்லேருந்து தண்ணி வர்ற இந்த ஃபில்டர் நம்ம க்ளீன் பண்ணணும். இது சின்ன வலை மாதிரி ஒரு மூடி மாதிரி இருக்கும். அது நம்ம கழட்ட முடிஞ்சால் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு ஜென்ரலாக கழட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கழட்ட வரல அப்படின்னா நீங்கள் அது ரொம்ப ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா அது உடஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு அந்த நாப் திரும்ப புதுசாக வாங்கி போட வேண்டியது இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அது மாட்டாமல், அந்த ஃபில்டர் மாட்டாமல் நீங்கள் இன்லெட் கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா டேங்க்லேருந்து வர்ற டஸ்ட் எல்லாமே ஸ்ட்ரைட்டாக மெஷின்குள்ளே போகும். அப்போ உங்களுக்கு அந்த நாசில் சின்னதாக தான் இருக்கும் உள்ளே தண்ணி விழுகிறது. அப்போ அது அடைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எக்காரணத்தை கொண்டு இந்த ஃபில்டர் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணி வர பைப்பை மாட்டாதீங்க. உங்களால் கழட்ட முடியலை அப்படின்னா நீங்கள் ஒரு ப்ரஷ்ஷோ ஒரு கிளாத்தோ வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ மண் டஸ்ட்டெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஜல்லடை மாதிரி இருக்கிறத நீங்கள் அந்த இன்லெட் பைப் எடுத்துகிட்டு நீங்கள் அப்பப்போ க்ளீன் பண்ணி விட்டுடலாம். இல்லாட்டி அப்படின்னா உங்களுக்கு தண்ணி விழுகிறது ரொம்ப ஸ்லோவாக விழுகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வாஷிங் டைமும் துணி துவைக்கிற டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாக துவைச்ச மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதனால் நீங்கள் அப்பப்போ இதை க்ளீன் பண்ணிகிட்டே வந்துடலாம். உங்களுக்கு வாஷிங் மிஷின்லேருந்து தண்ணி இழுக்கிறது கம்மியாக தண்ணி விழுகுது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு டேங்க்லேருந்து ஃபுல் ஃபோர்ஸில் தண்ணி வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இன்லெட் இந்த ஃபில்டரை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். இதில் டஸ்ட் ஏதாவது அடைச்சிருந்தாலும் உங்களுக்கு தண்ணி ரொம்ப ஸ்லோவாக வரும். இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதிலெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் டெக்னீஷியனை கூப்பிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக உள்ள ஒரு டிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, மேனுஃபேக்சரரே ஒரு ரேட் மெஷ் அப்படின்ட்டு ஒன்று கீழே கொடுத்துருக்காங்க. இப்போ அதெல்லாம் பார்த்திங்கன்னா தின்னான ஒரு ஃபிலிம் மாதிரி தான் இருக்குது. அதுக்கு பதிலாக நம்ம வெளியிலேருந்து ஒரு வலை ரேட் மெஷ் வாங்கி ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வாங்கி நம்ம மாட்டிட்டோம் அப்படின்னா எலியெல்லாம் உள்ளே போகாமல் நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த எலியெல்லாம் உள்ளே போயிட்டு நல்லா வயர்லாம் கடிச்சு வச்சிரும். ஸோ நம்ம இதை சேஃப்டி பண்ணுறதுக்கு இந்த மெஷ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிவிட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.